உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் சேஃபா இருக்கக்கூடிய பவுல் செட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். கண்டிப்பா உங்க வீட்ல மைக்ரோவேவ் ஓவன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா கிரேவிஸோ கரீஸோ இல்ல பாத்தீங்கன்னா ரைஸை நீங்க ஹீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா தேவைப்படும். பெரும்பாலும் மைக்ரோவேவ் ஓவன் சேஃப் மாடல் பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான மெட்டீரியல் ஆஃப் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செராமிக், கிளாஸ், அது மட்டும் இல்லாம பீங்கா மாதிரியான ஐட்டங்கள் இதெல்லாம் தான் பாத்தீங்க அப்படின்னா அது விஸ்டாண்ட் பண்ணும். சோ மேகட்ரான் அல்ல இருக்கும் இல்லையா, அந்த காம்பனன்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் அட்டியர் பண்ணாது. சோ டைரக்டா என்ன ரைஸோ இல்ல என்ன வைக்கிறீங்களோ அதை மட்டும் தான் பாத்தீங்கன்னா அஃபேர் பண்ணி அது மூலமா பாத்தீங்கன்னா ரீஹீட் பண்ண வைக்கும். ஒயிட் மார்பிள் மாதிரியான ப்ராட்டிகல் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாங்க. இது டிஷ்வாஷர் சேஃபும் கூட. அது மட்டும் இல்லாம மைக்ரோவேவ் தாண்டி ஃப்ரீசர் சேஃப் ஆகும் நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வருது. இதை பொறுத்த வரைக்கும் டிஃபரெண்டான எம்எல் ஆஃப் கெப்பாசிட்டியில நம்மளுக்கு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், நீங்க காம்போஸா சூஸ் பண்றீங்க டிஃபரெண்டான எம்எல் அப்படின்னா உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க டெய்லி சர்விங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரீஹீட்டிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது குக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தாராளமா இந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்க பேக்கிங் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றீங்கன்னா மிக்சிங் பண்றதுக்கு, டஃப் மேக் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் கூட பெனிஃபிட்டா இருக்குங்க. இந்த பவுல் செட்லாம் முடிஞ்ச அளவுக்கு லிட் இருக்க மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னுமே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன்ல யூஸ் பண்ற மாதிரியான சேஃப் வெசல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு, என்னென்ன மாதிரியான பவுல் செட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல செலோ சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். ரவுண்ட் கிளாஸ் மிக்சிங் பவுல் ஃபார் கிச்சன் செட்காக வருது. 2 பீஸ் வித் டிரான்ஸ்பரண்ட் 500 ml and 1000 ml தராங்க. ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் சேஃப், மைக்ரோவேவ் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபா கொண்டு வந்திருக்காங்க. டஃப் அண்ட் கிறிஸ்டல் கிளாஸ் பவுல் சர்விங் செட்டா வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 349 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 9162 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஜேபி சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். மிக்சிங் பவுல் ஃபார் கேக் பேட்டர் செட் அண்ட் 4 பீசஸா வருது. மல்டி பர்பஸ் பவுல் பிக் சைஸ் அண்ட் மல்டி கலரா கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ராங் அண்ட் டியூரபிள் பாடி, லைட் வெயிட்டா வருது. பாட்டம் ஆஃப் த பவுல் இஸ் பிளாட், பிபிஏ ஃப்ரீ, ஃபுட் கிரேடா கொண்டு வந்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 359 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2601 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல அயடா சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். நேச்சுரல் வீட் ஸ்ட்ரா 6 inch சர்விங் பவுல் செட்டா வருது. லைட் வெயிட் அண்ட் அன்பிரேக்கபிள் மைக்ரோவேவ் சேஃப் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. மேடு வித் ப்ராப்ரைட்டரி பயோ கம்போசிட் டெக்னாலஜியோட வருதுங்க. மைக்ரோவேவ், ஃப்ரீசர் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபாகவும் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 474 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1732 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ரெசல் சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மைக்ரோவேவ் சேஃப் பவுல் செட் ஆஃப் 6 வரைக்கும் தராங்க. மல்டி பர்பஸ் மிக்சிங், சாலட், ஃப்ரூட், ஸ்நாக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்டர் பிளாஸ்டிக் லேயர் ஸ்டேஸ் கூல் டு டச் ஆப்ஷனோட வருது. கம்ஸ் அஸ் எ செட் ஆஃப் 6 பவுல் வித்தவுட் லிட்டோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 549 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல போரோசில் சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். 500 ml, 750 ml, 1 liter 3 பீஸ் சர்விங் அண்ட் மிக்சிங் பவுல் செட்டா வருது. மேட் இன் இந்தியா போரோசிலிகேட் கிளாஸ் பவுல் ஃபார் மிக்சிங் டஃப், சாலட், பேட்டர் யூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட் மைக்ரோவேவ் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபாகவும் வருதுங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 764 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 530 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஆட்ரோ சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். கிளாசிக் மிக்சிங் பவுல் வித் லிட் ஆப்ஷனோட வருது. கிளாஸ் பவுல், மைக்ரோவேவ் அண்ட் ஓவன் சேஃப் செட் ஆஃப் 3 வரைக்கும் தராங்க. 500 ml, 1000 ml, 1600 ml டிரான்ஸ்பரண்ட் ப்ரொடக்ஷனோட உங்களுக்கு வருதுங்க. என்ஷூரிங் லாங் லாஸ்டிங் யூஸ் அண்ட் ஈஸி விசிபிலிட்டிக்காக வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 709 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 275 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல ஆலோ சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். Borosilicate கிளாஸ் மிக்சிங் அண்ட் சர்விங் பவுல் டிஷ்வாஷர் அண்ட் ஃப்ரீசர் சேஃப் பவுல் செட்டா வருது. 500 ml 1000 ml 1600 ml டிரான்ஸ்பரண்ட் செட்டா தராங்க. I do not crack in extreme cold and -20 degrees Celsius வரைக்கும் தாங்குது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 880 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. இட்ஸ் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 916 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல செப்பரேட் சேஃப் பவுல் செட் பத்தி பார்க்க போறோம். செராமிக் சர்விங் பவுல் அண்ட் மிக்சிங் பவுல் செட்டா வருது. கம்ஸ் வித் 1000 ml 1000 ஆல்மோஸ்ட் 750 ml 500 ml 300 ml அப்படின்ற காம்பினேஷன்ல கொடுக்குறாங்க. ஃபோல்டபிள் லாங் லாஸ்டிங் வித் DIY ஆப்ஷனோட வருது. வித் லென்த் ஆஃப் அப் டு 17 inches ஷேப்ஸோட தராங்க உங்களுக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 222 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த சேஃப் பவுல் செட் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உள்ள சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் நீங்க விஜய் பாபா see you have a nice day.